வேலூர் மாவட்டம் கூடியாத்தம் தரணம்பேட்டை ஷெரீப் நகரில் அமைந்துள்ள காஜா ஹரிஃபே நவாஸ் சந்தன குடவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. ஹஜரத் பர்துதீன் சஹாப் கலந்து கொண்டு நபிகள் நாயகத்தின் நெறிமுறைகள் குறித்து சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உலக மக்கள் நோய் நொடியின்றி வாழ சிறப்பு துவா நடைபெற்றது. பின்னர் இப்ராஹிம் சஹாப் தலைமையில் சந்தன குடவிழா ஊர்வலம் வெள்ளிக்கூடத்தில் சந்தனம் ஏந்தியவாறும் பிறை கொடிகள் ஏந்தி இஸ்லாமிய பாடல்கள் பாடியபடி ஊர்வலம் நடைபெற்றது. காஜா ஹரிஃபே நவாஸ் அவரின் நினைவிடத்தில் சந்தனம் பூசப்பட்டு பிறை கொடிகள் ஏற்றப்பட்டது. பின்னர் 500 நபர்களுக்கு பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.